வணக்கம் யூடியூப் நண்பர்களே. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்குது தமிழ் வாட்டி ஆப் நெக்ஸ்ட் சேனல். அன்பார்ந்த யூடியூப் நண்பர்களே, இதுவரைக்கும் நீங்கள் இந்த தமிழ் வாட்டி ஆப் நெக்ஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பக்கத்தில் பெல்ஸ் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த சேனலில் நான் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுற வீடியோ உடனே அடுத்த செகண்டே உங்களோட யூடியூப் ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஸோ எனக்கு எங்கே போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம், ஒரு BY-M1 ஒரு மைக்ரோஃபோனை நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ ஒரு 2000 பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் அது ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற உங்களுக்கு ஒரு மைக்ரோஃபோன் வேணும்னா இதை கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். பட் நம்ம அன்பாக்சிங் பண்ணுவோம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பை பண்ணி வாங்கலாம். ஓகே, இதை பை பண்ணி வாங்குற பெஸ்ட் லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை அன்பாக்சிங் பண்ணுவோம், இதுக்குள்ளே என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி அதை யூஸ் பண்ணுறது, என்னென்ன ஆப்ஷன்ஸ், என்னென்ன ப்ராடக்ட்ஸ் உள்ள ஆக்சசரிஸ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஸோ மைக்ரோஃபோன்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட சவுண்டு தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த சவுண்டை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எந்த மாதிரி நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ டெஸ்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணி பார்த்தா அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தனா நீங்கள் வாங்கலாம். ஓகே, இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். ஓகே, ஸோ பாக்ஸை இப்போ பிரிக்கலாம். ஸோ பாக்ஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த பாக்ஸை இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓகே, பேக்கேஜ்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. உள்ள ஏர் பபிள்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பாக்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்குது, பட் இதில் வந்து கொடுத்துருக்க மைக் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா. ஸோ நீங்கள் ஒரு சாங் அல்லது ஏதாச்சும் சாங் ரெக்கார்ட் பண்ணுறீங்க, ஸோ அந்த சாங் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் இருக்கும். ஸோ இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி உள்ள எந்த மாதிரி மைக் கொடுத்துருக்காங்க, தென் இது ரொம்ப நாய்ஸ் வந்து ரிடக்ஷன் ஆகுதா, உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குமா, சாங் கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எல்லா டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ இந்த மைக் வந்து உங்கள் மொபைல் ஃபோன் வித் டிஎஸ்எல்ஆர் கேடர் எல்லாத்துலேயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பெஸ்ட் ப்ராடக்ட். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே எந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, தென் இதில் வந்து எப்படி நிறைய என்னென்ன ஆக்சசரி பார்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஓப்பன் பண்ணலாம். ஒரு மேனுவல் கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கார்டு தேவையில்லை. ஸோ அது வேணாலும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்குள்ள ஒரு பேக்கேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இந்த பேக்கேஜை ரொம்ப இந்த மாதிரி டைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக்கேஜை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிறைய ஆக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளால இருந்தது இவ்வளோ தான். ஸோ என்னன்னா கேபிள் 20 மீட்டர் கேபிள்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் இது 20 மீட்டர் லென்த் இருக்குமான்னு தெரியல கரெக்டாக. ஸோ 20 மீட்டர் வராதுன்னு தான் நினைக்கிறேன். பட் மேக்ஸிமம் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இவ்வளோ கேபிள் உங்களுக்கு போதும் தான் நினைக்கிறேன். பாருங்களேன் எவ்வளோ லென்த் இருக்குன்னு. ஸோ இந்த கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மைக் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நீங்கள் கொடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்குள்ள ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடாப்டர் எப்படி யூஸ் பண்ணுறதுனா, இதில் ஒரு பார்த்தீங்களா 3.5 ஜாக் இருக்குது. இன்னும் வந்து நீங்கள் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நான் அதை செக் பண்ணிட்டேன். ஸோ வேறு என்ன எப்படி கொடுத்துருக்காங்க, ஸோ இதில் ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப்பை நம்ம இதில் மாட்டிக்கலாம். ஸோ இதில் மாட்டுறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து நம்ம அந்த கிளிப்பை மாட்டிக்கலாம். ஸோ ரொம்ப ப்ரெஸ் பண்ணி மாட்டிக்குங்க. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆகிடுச்சு. ஸோ இந்த கிளிப்பை நீங்கள் உங்கள் காலரில் சட்டில் எங்கே நீங்கள் வைக்க நினைக்கிறீங்களோ அதில் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, தென் இதில் சின்னதாக ஒரு நாய்ஸ் ரிடக்ஷன் ஒரு பஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பஞ்சை நீங்கள் இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபிட் பண்ணிவிட்டு உங்கள் காலரில் வச்சு ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். தென் இதுக்குள்ளால் ஒரு சின்ன ஒரு செல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செல்லு என்ன பர்பஸுக்காகனா நீங்கள் இதில் செக் பண்ணி மாட்டுறதுக்காக தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நீங்கள் அந்த செல்லை மாட்டலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் இருக்கும். இதை நீங்கள் இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதிரி கலந்துடும். ஸோ அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் செல் போடுறதுக்காக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் அந்த செல்லை போடணும். ஸோ இப்படி ஏதாச்சும் இருந்ததுன்னா லைட்டாக ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த பேக்கேஜில் கொடுத்துருக்க ஒரு செல் இருக்குது. ஸோ அந்த செல்லை எடுங்க. அந்த செல்லை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த பொசிஷனில் போடுங்க. ஓகே, இந்த செல்லை இதில் எப்படி ஃபிட் பண்ணுறதுனா அதில் கொடுத்துருக்காங்க. இந்த செல்லில் வந்து பேக்கில் பாசிட்டிவ் இருக்குது. ஸோ இதுலேயும் பாசிட்டிவ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பொசிஷனில் நீங்கள் மாட்டுங்க. ஸோ கரெக்டாக மாட்டிட்டேன். இதில் பாசிட்டிவ் இருக்குது. ஸோ அந்த செல்லில் கொடுத்துருந்த பாசிட்டிவ் இந்த சைடில் ரைட் சைடு வர மாதிரி மாட்டிக்குங்க. ஸோ மாட்டிட்டு இதை இருந்துன்னா இதை லைட்டாக மடக்கி விட்டுருங்க, இல்லைனா கட் பண்ணி எடுத்துருங்க. செல்லை போட்டு முடிச்ச அப்புறம் அதை கவரை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ இதை வந்து நீங்கள் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இந்த மைக்கு ரெடி ஆகிருக்கு. ஸோ இந்த மைக்கில் அரேஞ்ச் பண்ணுற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நம்ம பண்ணிட்டோம். இந்த BY-M1 மைக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த சுவிட்ச் இப்போ ரெட்டில் பார்த்தீங்களா, ரெட்டில் இருக்குது. ஸோ ரெட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ மேலே ப்ரெஸ் பண்ண அப்புறம் இப்போ க்ரீனில் இருக்குது. இப்போ க்ரீனில் இருந்ததுன்னா நீங்கள் இப்போ கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இது வந்து கரெக்டாக ரெக்கார்டாக இருக்கும். ஸோ உங்ககிட்ட இருக்க ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல மைக்ரோஃபோன் வாங்கணும்னா நீங்கள் இந்த மைக்ரோஃபோனை கண்டிப்பாக வாங்கலாம். தென் இதில் உள்ள சவுண்டு குவாலிட்டி நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. இதில் உள்ள சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது, நான் வந்து ஒரு சாங் ரெக்கார்ட் பண்ண நான் ரொம்ப மியூசிக் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். ஸோ நான் சாங்ஸை வந்து எப்படி ரெக்கார்ட் பண்ணுறது அப்படி பண்ணேன்னா எனக்கு வந்து இதில் உள்ள நாய்ஸ் இருக்கக்கூடாது. தென் இதோட சவுண்ட் ரெக்கார்டு என்ன வேணும்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த சவுண்ட் ரெக்கார்டை நான் இப்போ டெஸ்ட் பண்ணி காமிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்க கூட பேசிட்டு இருக்கிறது BY-M1 அந்த மைக்ரோஃபோனை யூஸ் பண்ணி தான். பட் நான் ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் பண்ணும்போது யூஸ் பண்ண மைக் வந்து மொபைல் மைக். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து மைக் அந்த வாய்ஸ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக இப்போ நான் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட வாய்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு இந்த வாய்ஸ் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் வீடியோ எடிட்டிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து வாய்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் வாய்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரொம்ப மியூசிக் பிளேயராக அந்த மாதிரி ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டோட நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்குது பார்த்தீங்களா, அதனால தான். ஸோ இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு மைக்ரோஃபோன் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சாங்களே உங்களுக்கு 6000 10,000 அதுக்கு மேலே போகுது. ஓகேவா? ஸோ இந்த உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 2000 பட்ஜெட்டில் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு மைக்ரோஃபோன் உங்களுக்கு வேணும்னா இந்த மைக்ரோஃபோனை இங்கே கண்டிப்பாக வாங்கலாம், அடித்து சொல்லலாம். இதோட சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி உங்களுக்கு இது பிடிச்சி இது வாங்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இந்த வாங்குற லிங்க் கொடுத்துருக்கேன், அமேசான் லிங்க். அதை கிளிக் பண்ணி இங்கே வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்க நினைக்கிறேன். பிடிச்ச இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த நல்ல தகவலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண விரும்புனா இந்த வீடியோக்குள்ள ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்கள் சோசியல் மீடியா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. தென் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் இதோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு அசத்தலான வீடியோ சந்திப்போம். அதுவரை பை பாய்.